Super Saravana Stores in Super Diwali offer, your shopping destination for all. Sri Ramachandra Chennai offers BTech in Computer Science and Engineering. சிஎஸ்கே டீம்ல நடக்க போற பல மாற்றங்கள்ல முதல் மாற்றம் இது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கவலையான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். எஸ், வாட்சன் அவர்கள் வந்துட்டு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவர் வந்துட்டு சிஎஸ்கே இல்ல, இனிமேல் ஐபிஎல்கே ஆட போறது இல்ல, ஐபிஎல் இருந்து ரிட்டையர் ஆகுறாரு அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் விட்ட ரீசெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய மெயின் பிளேயரான ஷேன் வாட்சன் வந்துட்டு கடைசியா முடிஞ்சு போன இந்த லீக் மேட்சோட வந்துட்டு இனிமேல் ஆட மாட்டேன், சிஎஸ்கேல இருந்து நான் வந்து விலகிக்கிறேன், என்னோட ஐபிஎல் கரியரை நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேன் வாட்சன் சொன்னதாக சிஎஸ்கே வந்துட்டு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அதுல வந்து பேசும்போது வாட்சன் வந்து ரொம்ப எமோஷனலா இருந்தார். இந்த விஷயத்தை பத்தி சொல்லும்போது மேட்ச் முடிஞ்ச உடனே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்தாரு. பஞ்சாப் மேட்ச்க்கு அப்புறமா வந்த உடனே அவர் இந்த மாதிரி நான் ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணாரு. எங்களுக்கே இதுக்கு முன்னாடி அது தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ கடைசி மேட்ச்ல வந்துட்டு வாட்சன் வந்துட்டு நம்ம பிளேயிங் 11ல கூட வைக்கல. அவர் வந்துட்டு சரியா ஃபார்ம்ல இல்லாதனால அவர் பதில் ஃபேஃப் டூ பிளஸிஸை நம்ம கடைசி மேட்ச் வச்சிருந்தோம். ஸோ கடைசி மேட்ச்ல அவர் பிளேயிங் 11ல இருக்கணும்னு ஆசை கூட பட்டிருந்திருக்கலாம், தெரியல. பட் ஆனால் அது அவர் முன்னாடியே சொல்லாதனால அவங்கள பிளேயிங் 11ல கூட வைக்க முடியாத ஒரு வாய்ப்பு இருந்திருக்குது சிஎஸ்கே டீமுக்கு. ஆனால் இதை பத்தி எதுவுமே பேசாத சிஎஸ்கே அபிஷியல்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கடந்த 3 சீசனா வந்துட்டு ஷேன் வாட்சனோட நாங்க இருந்த இந்த ஜேர்னிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல அழகான ஜேர்னியா இருந்திருக்குது. 2018ல வந்ததுல இருந்து இது வரைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிளேயரா இருந்திருக்காரு எங்க டீமுக்கு அப்படின்னு சொன்ன அபிஷியல்ஸ். அடுத்ததான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு முன்னாடி அகைன்ஸ்டா ஆடும்போது கூட அவர் வந்து அடுத்த டீம்ஸ்ல இருக்கும்போது எங்களுக்கு அகைன்ஸ்டா ஆடும்போது அவர் வந்து ரொம்ப வெரி வெல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதெல்லாம் நாங்க மனசுல வச்சியும் தோனியோட முக்கியமான ஒரு கருத்துனால தான் வந்துட்டு நாங்க ஷேன் வாட்சன் வந்து டீமுக்குள்ள எடுத்துட்டு வந்தோம். அவரோட ரிட்டையர்மெண்ட் இன்டர்நேஷனல் கெரியர் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு தோனி சிஎஸ்கேல அவர் இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அதே மாதிரி நாங்களும் வந்து ஷேன் வாட்சனை உள்ள கொண்டு வந்தோம். அவரோட ஏஜ் ஃபேக்டர் அதெல்லாம் நாங்க கன்சிடரே பண்ணல. அவர் கண்டிப்பா ஒரு ஃபிட்டான பிளேயரா தான் இருப்பார்னு எங்களுக்கு தோணுச்சு. அதனால நாங்களும் அவரை சூஸ் பண்ணி டீமுக்குள்ள வச்சோம். சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணார் இத்தனை வருஷமா எங்களுக்கு அவர் அப்படின்னு சொன்ன அபிஷியல்ஸ். அதுக்கப்புறமா கடைசியா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஷேன் வாட்சன் இதுக்கப்புறமா ஐபிஎல்ல இருக்க மாட்டாரு. ஆனா சில பேர் என்ன ஸ்பெகுலேட் பண்றாங்க அப்படின்னா, தோனிக்கு வந்துட்டு ஷேன் வாட்சன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனாலே வந்துட்டு நம்ம சிஎஸ்கேக்கும் ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்னோட ஹேடனா இருக்கட்டும், மைக் ஹசியா இருக்கட்டும், இல்ல இவரா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கிறனால கண்டிப்பா இனிமேல் ஒரு பிளேயரா இல்லாம மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு கோச்சாவோ இல்ல ஏதாவது ஒரு சிஎஸ்கே அபிஷியலா கண்டிப்பா வந்துட்டு அவர் இருப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நிறைய பேர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது நடக்குமா இல்லையான்றத நம்ம இனிமே தான் பார்க்கணும். ஷேன் வாட்சன் 2018 ஐபிஎல்ல ஃபைனல்ஸ்ல நமக்கு ஆடின இன்னிங்ஸ்ங்கிறத மறக்கவே முடியாது. ஒரு வின்னிங் நாக் சூப்பரா ஆடி இருந்தாரு. அந்த மேட்ச்ல வந்துட்டு அவர் ஒரு செஞ்சுரி போட்டு நம்ம சென்னையை ஜெயிக்க வச்சாரு. அது மட்டும் இல்லாம 2019 ஜர்னில நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து பிக் மேட்ச் பிளேயர் அப்படின்னு வந்து நம்ம எல்லாமே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு ஒரு இன்னிங்ஸ் ஆடினார். அவர் எல்லா சீசன்லயுமே வந்து பிக் மேட்ச் வரும்போது கண்டிப்பா இவர மாதிரி ஒரு பிளேயர் வேணும்பா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பிளே ஆஃப்ஸ் வந்தாலே அவரோட நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்த நம்ம ஷேன் வாட்சன் 2019 ஐபிஎல் நமக்கு ஃபேவரபிளா இல்லனாலும் கூட ஃபைனல்ஸ்ல போய் நம்ம மும்பை இந்தியன்ஸ் தோத்துருந்தாலும் அதுல ஒரு ஸ்பார்க்கிங்கான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது நம்ம ஷேன் வாட்சன். கடைசி பால் வரைக்கும் சண்டை போட்டார். அவர் கால் முட்டில இருந்து ரத்தம் வர இமேஜஸ் வந்துட்டு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வைரலா பரவிட்டு வந்துச்சு இன்டர்நெட்ல. சோ அதுக்கப்புறமா வந்துட்டு ஷேன் வாட்சன் மேல எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் ஒரு பெரிய மரியாதையே வந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த சீசன்ல அவர் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணனாலும் கூட கண்டிப்பா வந்துட்டு ஷேன் வாட்சன் சிஎஸ்கே ஒரு முக்கியமான அசெட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சோ வாட்சன் ஃபர்ஸ்ட் விக்கெட் அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்கே ஓட இந்த இப்ப இருக்கிற ஜர்னில இருந்து கிளம்பி போன முதல் பிளேயர். இதுக்கப்புறமா இன்னும் எத்தனை பிளேயர்ஸ் வெளியே போறாங்க, இன்னும் என்னென்ன சேஞ்சஸ் நடக்க போகுதுன்றது நமக்கு தெரியல. உங்க எல்லாருமே நல்லா தெரியும் நினைக்கிறேன். ஏற்கனவே போன மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம தோனி வந்துட்டு பிரசன்டேஷன் செரமனில சொன்னாரு, நிறைய சேஞ்சஸ் கோர் குரூப்ல கொண்டு வர போறோம் அப்படின்னு. அந்த கோர் குரூப்ல இருக்கிற ஒரு ஆள் வாட்சன் அப்படின்னு சொல்லலாம். இவர் இல்லாம இவருக்கு முன்னாடில இருந்தே ரொம்ப வருஷமா இருக்கிற பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இதுல எத்தனை பேர் போவாங்க என்னங்கிறது நமக்கு தெரியல. சோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நியூஸா வர ஆரம்பிக்கும். எத்தனை பிளேயர்ஸ் மாற போறாங்கன்ற திருக்கிடும் தகவல்கள் எல்லாம் வெளியே வரதுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம நம்பலாம். சோ இதே மாதிரி கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ், ஒவ்வொரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா 3 minutes ரிவ்யூ, பாஸ் கே சுமந்தர் எக்ஸ்பர்ட் அனாலிசிஸ் அப்படின்ற எல்லா விஷயங்களும் இந்த ஐபிஎல் திருவிழா சமயத்துல எக்ஸ்க்ளூசிவ் வந்துட்டே இருக்குது. நீங்க அதை ஒழுங்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது ரெண்டு தான். பேண்டு ஜேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணாதவங்க பிரஸ் பண்ணுங்க. Boski's burning point. டாஸ் ஜெயிச்சது யாரு? மேட்ச் ஜெயிக்க போறது யாரு? மேட்சை மாத்தினது யாரு? மேட்ச்ல ஏமாத்தினது யாரு? இது எல்லாத்துக்கும் ஆன்சர் ஆஃப்டர் எவ்ரி மேட்ச். ப்ளீஸ் டியூன் இன் டு Boski's burning point on your favorite Behind Woods air. Super Saravana Stores in Super Diwali offer, your shopping destination for all. Sri Ramachandra Chennai offers BTech in Computer Science and Engineering.